இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலையில் வீழ்ச்சி ஏற்படுமா என்பதை சரியாக கணிக்க முடியாதிருப்பதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். Zuzi, the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹேட்டன் மற்றும் வில்லபத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். වාහන පැමිණීමේ කිසිම අඩුවක් නැහැ. වාහන දිගටම පැමිණෙනවා. මේ අවස්ථාව වෙනකොට ලංකාවට වාහන 6-7,000ක විතර ප්‍රමාණයක් දැන්ට ලංකාවට ඇවිල්ලා තියෙන අලුත් වාහන හම්බන්තොට්ටත් කොළඹ පෝට් එකකට දෙකටම ඇවිල්ලා තියෙනවා. ඒ වගේම වාහන වල ඉල්ලුමේ අඩුවකුත් නැහැ. මොකද ඇතරම මිනිස්සු අවුරුදු 5ක් බලන් හිටියා මේ ඉම්පෝට් එක අරිනකන්. ඉතින් ඒ ලොකු වැකියුම් එකක් තිබ්බා. ඒ වැකියුම් එක ඇත්තටම දැන් මේ අවස්වල විශාල වශයෙන් මිනිස්සු වාහන මිලදී ගන්න පෙළඹිලා තියෙනවා. මොකද හැමදෙනාම අලුත් වාහනයකට යන්න උත්සාහ කරනවා. ඉතින් ඔව් ඇත්තටම සමහර අවස්ථාවල අපිට කියන්න පුළුවන් මිල ගණන් වල පොඩි වැඩිවීමක් තියෙනවා. පිහිටුවට වඩා ඩියුටි පර්සන්ටේජ් පොඩ්ඩක් වැඩි වුණා. ඒ කෙසේ වුණත් මිනිස්සු මේ දවස්වල වාහන මිලදී ගැනීමට පෙළඹිලා ඉන්නවා. அத்துடன் வெளிநாட்டு நாணய பெறுமதியில் நிலவுகின்ற தளம்பல் காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் விற்பனையாகாமல் தேங்கி இருப்பதாக வெளியான தகவலை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் நிராகரித்துள்ளது. வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டதன் பின்னர் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களில் 75% இதுவரையில் விற்பனையாகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வாகன வரத்தில் பற்றாக்குறை இல்லை எனவும் கொழும்பு மற்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகங்கள் ஊடாக இதுவரையில் 7000 புதிய வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக பிரசாத் மானகே குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் புதிய வாகனங்களுக்கு அதிக கேள்வி நிலவுகின்றதாகவும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் சுட்டிக்காட்டினார். දැන් අපි දැක්කා ලෝක මාකට් එකේ yen එක වැඩිවීමක් අපි දකින්න ලැබෙනවා. ඔය 1.90ට විතර තිබ්බ yen එක අද වෙනකොට 2.15 වගේ රේට් එකකට අවිල්ලා තියෙනවා. මේකත් බලපානවා වාහන වල මිල ගණන් ඉහළ යාමකට. ඒ ඇත්තටම පාරිභෝගිකයන් කියන්න තියෙන්නේ දැන් හැමෝගෙම ෂෝරූම්ස් වල වාහන තියෙනවා. තමන් කැමති තමන් දන්න ෂෝරූම්ස් වලට යන්න. එහෙම නැත්නම් ෂෝරූම්ස් කිහිපයකට හරි ගිහිල්ලා බලලා මිල ගණන් සාකච්ඡා කරලා හොඳ වාහනයක් මිලදී ගන්න හැකියාව දැන් இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறுந்தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி வீக்கி என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். வீரகேசரி செய்தியுடன் இணைந்திருங்கள்.